தளத்திற்கும் அவையோருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய கவிதையை தொடங்குகிறேன். என்னுடைய தலைப்பு தமிழன்னைக்கு நான் சூட்டிய மகுடம். அவ்வை பாட்டி மூதாட்டி அவளை நாட்டின் வழிகாட்டி, ஒவ்வொரு நாளும் அவள் சொல்லை உச்சி கேட்டால் இடரில்லை. அவ்வை பாட்டி மூதாட்டி அவளை நாட்டின் வழிகாட்டி, செவ்வையாக அவள் சொல்லை சேற்றி கேட்டார் இடரில்லை என்பது போல தமிழன்னைக்கு மகுடம் சுட்டியவள் அவ்வை பாட்டி மூதாட்டி. தென்பொதிகையில் பிறந்த மொழி, முச்சங்கத்தால் வளர்ந்த மொழி, தேனினும் இனிய மொழி, விட்டாத செந்தமிழ் மொழி, அமிழ்தினும் இனிய மொழி, ஆண்டாண்டு காலமாய் வாழும் மொழி, எனதருமை தமிழ் மொழியே என்று நான் மகுடம் சுட்டுகிறேன் என் அன்னை மொழிக்கு. பொதிகை மலையில் பிறந்து அகத்தியர் திருவாய் மலர்ந்து அகம் புறமென பிரிந்து இயலிசை நாடகம் என முக்கணியாய் கனிந்து தொல்காப்பியத்தால் நிறைந்து வள்ளுவனோலையில் சிறந்து ஒவ்வையின் வாய்மொழி தவழ்ந்து கம்பனின் கவிதைகளில் மணந்து முச்சங்கத்தால் வளர்ந்து பல மொழிகள் பிறக்க தாயாக இருந்தது என் அன்னை மொழியே. சிந்திய ரத்தம் உளரவில்லை, எங்கள் செந்தமிழ் வாழ்வு மலரவில்லை. இந்தியை இங்கே அழைக்கின்றீர்கள், குறியீட்டிய நெஞ்சில் நுழைக்கின்றீர்கள். தொலைப்பட்ட புண்கள் மறையவில்லை, எங்கள் சுதந்திர எண்ணம் நிறையவில்லை. நுழைப்பட்ட இந்திக்கு பூமாலையா, நாங்கள் நோற்றுதவத்திற்கு சாவலையா? காரில் நெஞ்சும் விடியவில்லை, எம் காற்றலை இன்னும் ஒடியவில்லை. தேர்மச இந்தி உயர்வுகுதோ, எங்கள் செந்தமிழன்னை அயர்வுகுதோ. எக்காலம் கொண்டிருந்தே ஊர்துகிறோம், போர் என்ற வீரர்கள் மோதுகிறார். தெக்காலம் என்றும் எதிர்ப்பொலிகள், இதோ தென்றமிழ் விடுதலை பெற்றிடும் நாள். நேற்று பிறந்தோர் இந்தி மொழி, நேரிலே நின்று உருட்டும் விழி. ஒரு கூட்டை எதிர்த்து வளர்த்து நம்மை ஒரு கூகை எதிர்ப்பது தான் புதுமை. அங்கம் பதறது தோழர்களே, போர் அணிகொண்டு எழுவீர் வீரர்களே. சுண்டக்காய் நாடுகள் வாழ்கின்றன, நின் தோள்கள் அடிமைக்கு தாழ்கின்றன. கண்டதுண்டோ இவர்கள் ஆற்றினை, இரு கண்பற்றும் கொடுனை ஏன் மாற்றினாய்? முத்தமிழ் மன்னர்கள் சோரளித்தார், நம் மூதாதை மாந்தருக்கு வீரளித்தார். சித்தத்தில் பொங்கும் நெருப்பளித்தார், செந்தமிழன்னை ஓங்கும் விருப்பளித்தார். ஓடும் குருதியில் கொப்புளிக்கும் அணு ஒவ்வொன்றும் தமிழ் என்று தான் ஒழிக்கும். எட்டு திரண்டும் பார் தர்ணி இதோ எழுதுவீர் இன்றைக்கே போர்ப்பரணி. தமிழென்னும் மரத்தை நூலென்னும் மரத்தாள் பாரென்னும் புறத்தாள் உதைத்திட உதைத்திட வட்டறிவும் பகுத்தறிவும் கற்பக விருட்சமாய் வளர்ந்திடுமே. மனிதா, அறிவை விரிவு செய்வது தமிழ் நூல்கள் என்று தெரிந்தும் வீட்டுக்கொரு வாசிப்பறை வைக்க நீ ஏன் மறந்தாய்? காதலோ இணையத்தில், தாய்மையோ இங்கு பெற்றதில், குழந்தைகளோ குளோனிங்கள் தவற்கொத்திகளாக மரங்கொத்திகள். ஐயகோ இதுவா அறிவு? அறிவென்று ஒன்று சரியாக அறியப்படாமல் தெரிகட்டு போகிறது. ஞானம் பெற வனவாசம் வேண்டாம், ஞாபகம் பெற ஞானிகள் வேண்டாம். கம்பனின் ஒரு செய்யுள், பாரதியின் ஒரு பாட்டு, திருவள்ளுவரின் ஒரு திருக்குறள் போதும் நம் வாழ்வை மாற்ற. உமிழ்நீரை கூட தமிழ் நீராய் சுரக்கச் செய்வோம். தமிழ் உரையாடி தமிழ் பெயர் சூட்டி தாய்மொழியில் கல்வி கற்று நான் என் அன்னை மொழிக்கு மகுடம் சூட்டுவேன். இப்பாய்ப்பை எனக்கு வழங்கிய அமீரக இலக்கிய தளத்திற்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.